ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தி யாக்டி சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புடலங்காய் பருப்பு கூட்டு எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். புடலங்காவை இந்த மாதிரி மேலே உள்ள தோலை ஃபுல்லாக சீவி எடுத்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள சீட்ஸ், அதாவது விதை எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அதையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைஸ்க்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணணும், தக்காளி, பச்சை மிளகா ஒன்று, தக்காளி சின்ன தக்காளியாக இருந்தால் 2, பெருசுனா 1, 5 பல் பூண்டு, கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பாசிப்பருப்பை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி வச்சு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே உள்ளக்க சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தனியாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா புடலங்காய், அதையுமே நம்ம இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அதையும் நம்ம உள்ளே நல்லா சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வந்து 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து வாங்கிட்டு வந்து வெங்காயம் இருந்துச்சு, அதை வந்து சைட் பை சைடு அதையும் எடுத்து பிரித்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயமும் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து குக்கர் 3 விசில் விட்டதுக்கப்புறம் இறக்கி பார்த்ததுக்கப்புறம் வந்து நல்லாவே குக்காய் வந்திருக்கு. நல்லா தக்காளி எல்லாமே மசிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம சைடில் எடுத்து வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணி அதில் ஒரு பேன் வச்சுட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயும் வந்து கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா அதுக்கு தேவையான ஜீரகம், கடுகு, உளுந்து இது 3மே நல்லா பொரியிற அளவுக்கு, அதாவது ஒரு ப்ரௌனிஷ் நிறத்துக்கு நல்லா வந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அப்புறம் கூடவே வந்து வரமிளகா 2 சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும் தாளிப்புக்கு, நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்த சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா புடலங்காய் கொதித்ததுக்கப்புறமா 2 ஸ்பூன் வீட்டில் வச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன், 2 ஸ்பூனு. அதை நல்லா கிண்டி விட்டுட்டு அவ்வளோதான். நான் உப்பு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து நான் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ ரொம்பவும் டேஸ்டான புடலங்காய் பருப்பு கூட்டு ரெடி. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.